தொடர்ந்து வறட்டு இருமல்னால அவதிப்படுறீங்களா? இந்த மாதிரி வறட்டு இருமல் தொடர்ந்து இருந்தனா நைட்டு நிம்மதியாக தூங்க முடியாது. அவங்களுக்கு நெஞ்சு வலி வர ஆரம்பிக்கும். சில லேடீஸ்க்கு பார்த்தோன்னா இருமுனாலே யூரின் வர ஆரம்பிக்கும். இவங்களுக்கெல்லாம் வந்து சிம்பிளான ஹோம் ரெமெடி நான் சொல்கிறேன். ஒரு 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. அதில் 3 மிளகு, 1 ஸ்பூன் தேன் ஊற்றி இதை நல்லா மென்று அந்த சாறை முழுங்கிட்டே இருக்கணும். அடுத்த ரெமெடி பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற துளசி, தூதுவளை, கற்பூரவள்ளி இலை, ஓம இலை இதெல்லாம் ஏதாவது ஒரு 2, 3 இலையை எடுத்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை வடிகட்டி கொஞ்சம் பனங்கற்கட்டு சேர்த்து குடிச்சிட்டே வாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு 3 ஃபுட்டை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். அது பால், ஸ்வீட்டு, வாழைப்பழம். இதெல்லாம் பண்ணாலே வறட்டு இருமலுக்கு ஒரு குட் பை சொல்லிடலாம்.